Hi friends, welcome back to our channel rakshustips. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படினு பாத்தீங்க அப்படினா கர்ப்பிணிகளுக்கு மழைக்காலம் வந்துட்டாலே ரொம்பவே கவனமா இருக்க வேண்டியது அவசியம். ஏன் அப்படினா இந்த மழைக்காலம் அப்படிங்கிறது தொற்றுகள் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு காலம். சோ இந்த காலநிலையில தொற்றுகள் அதிகமா ஆக கர்ப்பிணி பெண்கள் இயற்கையாவே அவங்களோட இம்யூனிட்டி லெவல் கொஞ்சம் லோவா இருக்கும். ஏனா அவங்க இன்னொரு உயிரை சுமந்துக்கிட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு ஈஸியாக எந்த விதமான இன்ஃபெக்ஷன்ஸும் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மழை காலத்தில் கர்ப்பிணிகள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். ஏன்னா நான் சொன்ன மாதிரி ஒரு வைரல் இன்ஃபெக்ஷனாக இருந்தாலும் சரி, பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனாக இருந்தாலும் சரி, ஃபங்கல் இன்ஃபெக்ஷனாக இருந்தாலும் சரி, எல்லா விதத்துலேயுமே ஈஸியாக அட்டாக் ஆகக்கூடிய காலம் இந்த மழைக்காலம். ஸோ இந்த மழைக்காலம் இனி அடுத்து வரப்போகுது குளிர்காலம். ஸோ மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அக்டோபர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு ஜான்வரி பிப்ரவரி வரைக்குமே பார்த்திங்கன்னா கர்ப்பிணிகள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். அப்போது இந்த மழைக்காலத்துலேயும் இந்த குளிர்காலத்துலேயும் வரக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ்னால வரக்கூடிய சாதாரண சளியிலிருந்து அதிகமான சளி, தொண்டை வலி, இருமல், அப்புறமா பார்த்திங்கன்னா தலைபாரம், தலையில் நீர் கோர்த்துக்கிறது, வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ், வைரல் ஃபீவர், அப்புறமா பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ஸ்னால வரக்கூடியது, கொசுக்களால் வரக்கூடிய பிரச்சனைகளான இந்த டெங்கு ஃபீவர்லேருந்து இப்போ நிறைய ஃபீவர் பார்த்திங்கன்னா இப்போ கொசுக்களால் பரவுது. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ், அதாவது பூஞ்சை. இந்த பூஞ்சை தொற்று அப்படிங்கிறதும் இந்த மழை காலத்தில் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஸோ இதில் இருந்தெல்லாம் கர்ப்பிணிகள் எப்படி நம்ம பாதுகாத்துக்கிறது, எப்படி சேஃபாக இருக்கிறது அப்படிங்கிறத பற்றி இப்போ நான் 1 by 1 உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ஒவ்வொரு கர்ப்பிணிக்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம rakshustips சேனலில் வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் நம்ம என்ன வீடியோஸ் அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மழைக்காலம் அப்படிங்கிறது நான் சொன்ன மாதிரி ஃபங்கல், பாக்டீரியல், வைரல் இந்த இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாமே அதிகமாக பரவுகிற காலம். இந்த காலத்தில் பார்த்திங்கன்னா நம்ம சில ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது வருமுன் காப்பதே சிறந்தது அப்படிங்கிற மாதிரி முன்னாடியே நம்மளோட இம்யூனிட்டியை எப்படி டெவலப் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸ்லேருந்து நம்மளை எப்படி காப்பாற்றிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா இப்போது ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன் அப்படின்னா வைரல் இன்ஃபெக்ஷனால் நமக்கு சளி, காய்ச்சல், இருமல், இது அப்புறமா தொண்டை புண்ணு, மூச்சு விடுறதுல சிரமம் ஏற்படுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே வரும். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டெய்லியுமே காலை மாலை இல்லை 3 வேளையுமே கூட சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா நம்ம ஒரு வெதுவெதுப்பான தண்ணியில் ஒரு பிஞ்சு சால்ட் ஆட் பண்ணி, ஒரு பிஞ்சு ஆட் பண்ணாலே போதும். நிறைய பேர் அந்த உப்பு அந்த உப்பு கரிப்பு தெரியணும், அப்படி தெரிஞ்சாதான் நல்லதுன்னு நினைக்கிறாங்க. பட் அப்படி கிடையாது. கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிவிட்டு அந்த டேஸ்ட்டு தெரியலைன்னா கூட பரவாயில்ல, அந்த வாட்டரில் வெதுவெதுப்பான தண்ணியில் டெய்லியுமே 3 வேளையும் ஆஃப்டர் ஃபுட்டு இனிமேல் அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் நேரத்துக்கு எதுவுமே சாப்பிட போகிறதில்ல அப்படிங்கிற நேரத்தில் நல்லா வாயில் வச்சு காகிள் பண்ணணும், அதாவது கொப்பளிக்கணும். அது தொண்டை வரைக்கும் அந்த தண்ணியை வச்சு நல்லா கொப்பளிச்சு துப்பணும். இந்த மாதிரி ரெகுலராக பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா எந்த விதமான இன்ஃபெக்ஷன்ஸும் நம்மளோட தொண்டையை தான் தாக்கும். ஸோ அதை நம்ம தவிர்க்கலாம். அதுதான் அப்படியே இறங்கி நமக்கு லங்ஸ் வரைக்குமே பரவுறது. ஸோ அதனால் அந்த விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் இனிமேல் மழை காலத்தில் அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா மழை காலத்தில் கர்ப்பிணிகள் தலை குளிச்சிங்க அப்படின்னா நல்லா அந்த ஈரம் போகிற வரைக்கும் இப்போ உடனே படுத்துடாமல் நல்லா தலைமுடியை நல்லா காய வச்சுக்கணும். அதுக்கப்புறமா நீங்கள் செய்யக்கூடிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெய்லியுமே நைட்டு நீங்கள் இந்த மாதிரி உப்பு தண்ணி வச்சு கொப்பளித்த பிறகு 1 ஸ்பூன் தேன் சாப்பிட்டுட்டு படுக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த தேனில் ஆன்டி பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கிறதுனால உங்கள் தொண்டையை நான் சொன்ன மாதிரி உங்களோட சுவாச பாதையில் தாக்குற தொண்டையை தாக்குற எந்த விதமான பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ஸையும் அது தடுக்கும். ஸோ நீங்கள் ஆரம்பத்துலேருந்து இதெல்லாமே ரெகுலராக பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் அவ்வளோ சீக்கிரம் உங்களை அஃபெக்ட் பண்ணாது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களோட இம்யூனிட்டியை டெவலப் பண்ணுற மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கோல்டு, ஃபீவர் அந்த மாதிரி வந்தாலும் செய்யலாம், வர்றதுக்கு முன்னாடியும் செய்யலாம். இப்போ நான் சொல்லிட்டு இருக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே டெய்லி பார்த்தீங்கன்னா ஒரு 10 துளசி இலை, 2 ஓமவல்லி அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை கற்பூரவல்லி இலைன்னு சொல்லுவாங்க, அதை போட்டு 2 மிளகு, 5-6 சீரகம், அப்புறமா கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு அதை நல்லா தட்டி ஒரு 3 கிளாஸ் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு நல்லா அது 1 கிளாஸ் ஆகிற வரைக்கும்
இறக்கி கஷாயமாக்கி அதை வந்து டெய்லியுமே வந்து ஒரு கிளாஸ் ஃபுல்லாக குடித்தாலும் சரி, இல்லை காலையிலையும் ஈவினிங்கும் டெய்லியுமே கொஞ்சம் கொஞ்சம் குடித்தாலும் சரி. இந்த மாதிரி குடிச்சிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து உங்களோட இம்யூனிட்டி நல்லாவே டெவலப் ஆகும். ஸோ இந்த சளி காய்ச்சல் ஃபீவர்லாம் வந்து உங்களுக்கு வரவே வராது. ஏன்னா கர்ப்ப காலத்தில் எப்போவுமே இந்த சளி காய்ச்சல் வந்துட்டாலே வந்து நம்மளையும் அறியாமல் நமக்குள்ளேயே ஒரு பயம் வந்துடும். ஏன் அப்படின்னா முதல் விஷயம், இந்த சளி காய்ச்சல் இதெல்லாம் வந்தால் நம்ம வயிற்றில் இருக்கிற குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆயிருமா அப்படிங்கிற பயம். இன்னொன்று, பெரும்பாலும் பார்த்திங்கன்னா முதல் 3 மாதத்துக்குள்ளெல்லாம் வந்து இந்த சளி காய்ச்சல் வந்துருச்சு அப்படின்னா டாக்டர்ஸே இதுக்கு வந்து மருந்து கொடுக்கறதுக்கு பயப்படுவாங்க. ஏன் அப்படின்னா அந்த டைமில் தான் வந்து குழந்தையோட கை கால் உறுப்புகள் எல்லாமே ஃபார்ம் ஆகிற டைம். அப்போ வந்து நம்ம வேறு ஏதாவது ஒரு டேப்லெட்டை நம்ம அதிகமாக எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு அப்படின்னா அது குழந்தையை பாதிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ரொம்பவே யோசித்து தான் வந்து அவங்க கொடுப்பாங்க. ஆனால் அதுக்கும் தேவையான மெடிசின்ஸ் எல்லாம் இப்போ இருக்குது. இருந்தாலும் எதுக்கு நம்ம தேவையில்லாமல் அந்த மாதிரி விஷயங்களை வரவிடணும் அப்படிங்கிறது தான் நான் இப்போ உங்ககிட்ட சொல்கிறேன். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்குமே இதெல்லாமே நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இந்த கர்ப்ப காலத்தில், இந்த மழை காலத்தில் உங்களுக்கு சளி காய்ச்சல் வராமல் நீங்கள் தடுக்கலாம். அதுக்கப்புறமா வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி வந்து உங்களுக்கு பால் குடிக்கிற பழக்கம் இருந்தது அப்படின்னா டெய்லி காலையிலையும் ஈவினிங்கும் நீங்கள் வந்து பால் குடிக்கும்போது அந்த பாலில் ஒரு மிளகு, கொஞ்சம் மஞ்சள் இதை தட்டி போட்டு நீங்கள் டெய்லியுமே பனங்கல்கண்டு கலந்து நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல இம்யூனிட்டியும் டெவலப் ஆகும். இந்த மாதிரி சளி காய்ச்சல் தொண்டை வலி இதிலேருந்து உங்களை காப்பாற்றிக்கலாம். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு இந்த மழை காலத்தில் ஒருவேளை நீர் கோர்த்துக்குச்சு, தலை வந்து பாரமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அனாவசியமாக எந்த மெடிசனும் டாக்டரோட அட்வைஸ் இல்லாமல் எடுத்துக்காதீங்க. அதுக்கு பதிலாக நீர்க்கோவை மாத்திரை அப்படிங்கிறது இருக்கும். இதை வந்து நம்ம வெளியில் அப்ளை பண்ணுறது தான். அதை வந்து நீங்கள் தண்ணியில் குழப்பி போட்டு 10 போட்டாலும் உங்களுக்கு வந்து அந்த நீர் வந்து அப்படியே இறங்கும். அதனால நீங்கள் அதையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியம், நீராவி பிடிக்கிறது. அதாவது ஹியூமிடிஃபையர் யூஸ் பண்ணி நீங்கள் வீட்டில் வந்து நீராவி பிடிச்சாலும் சரி, இல்லை ஒரு பாத்திரத்தில் தண்ணியை கொதிக்க வச்சு அதில் 2 துளசி இலை, ஓமவல்லி இலையை போட்டு கொஞ்சம் மஞ்சள், கல் உப்பு இதெல்லாமே போட்டு நீங்கள் டெய்லியுமே வந்து ஒரு டைம், இல்லை உங்களுக்கு சளி தொந்தரவு, இருமல் தொந்தரவு அதிகமாக இருக்குது, சுவாச பிரச்சனை இருக்குது, மூச்சு விட முடியல அப்படின்னா ஒரு நாளைக்கு 3 வேளை கூட நீங்கள் இந்த மாதிரி வேவு பிடிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறமா வந்து நீங்கள் கரெக்டாக கடைசியாக பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூலிங்கான ஐட்டத்தை தவிர்க்கிறது. இந்த மழைக்காலத்தில் ஐஸ்கிரீம் சாப்பிடணும், கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கணும் அப்படின்றத நினைக்காம முடிஞ்ச அளவுக்கு அதை தவிர்த்து கொஞ்சம் வெதுவெதுப்பான தண்ணியே எப்போவுமே குடிக்கணும். எப்போ தண்ணி குடித்தாலுமே கொஞ்சம் வெதுவெதுப்பான தண்ணியே குடிக்கணும், சில்லுன்னு இருக்கக்கூடாது. அதே மாதிரி நீங்கள் சாப்பிட்ற உணவுமே வந்து வெதுவெதுப்பாகவே இருக்கணும். அதுக்கப்புறமா உங்களுக்கு ஒருவேளை ரொம்ப வறட்டு இருமல் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, உங்களால் வந்து இருமல் கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னா பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நம்ம படுக்கும்போது அந்த நைட்டு படுக்கிற நேரத்தில் தான் அந்த இருமல் வந்து ரொம்ப அதிகமாகவே வரும். ஸோ அந்த மாதிரி நேரங்களில் டெய்லி ஒரு கிளாஸ் வெந்நீரில் தேன் மிக்ஸ் பண்ணி, ரொம்ப சூடாக கலக்கக்கூடாது, வெதுவெதுப்பான தண்ணியில் தேன் மிக்ஸ் பண்ணி நீங்கள் குடிச்சிட்டு படுத்திங்க அப்படின்னா இருமல் வந்து நல்லாவே கண்ட்ரோல் ஆகும். ஸோ இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு ரொம்ப ஈஸியாகவே வந்து ஒர்க் அவுட் ஆகும். ஸோ மழைக்காலத்தில் நீங்கள் வந்து இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸ்லேருந்து உங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு இந்த மாதிரி விஷயங்களை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நான் ஃபைனலாக சொல்ல வேண்டியது ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ் பற்றி சொல்லியிருந்தேன். ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ் ஏன் இந்த காலத்தில் அப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம மழை காலத்தில் துணிகளை வந்து வெயிலில் காய விட முடியாது, வீட்டிலேயே சில நேரங்களில் உள்ளேயே காய போடுற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ வந்து அது ப்ராப்பராக காயாமல் கொஞ்சம் பூஞ்ச மாதிரி அந்த ஒரு ஸ்மெல்லு வரும். ஸோ அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் ப்ராப்பராக துணிகளை காய வச்சு நீங்கள் பயன்படுத்துங்க. அதே மாதிரி நீங்களும் வந்து குளிச்சுட்டு வரீங்க, இல்லை ஒரு பாத்ரூம், ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரீங்க, வாஷ்ரூம் போயிட்டு வரீங்க அப்படின்னா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த ஏதாவது ஒரு துணியை வச்சு நல்லா ஒத்தி எடுத்துருங்க. உங்கள் உடம்புல வந்து எந்த இடத்துலையுமே வந்து தேவையில்லாமல் ஈரத்தோடு இருக்கிற மாதிரியோ, அது மேலே துணியை ஈர துணியை நீங்கள் போட்டிருக்க மாதிரியோ பார்த்துக்காதீங்க. இல்லைனா உங்கள் உடம்புல வந்து அந்த ஃபங்கஸ் இன்ஃபெக்ஷன்ஸ் வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ் முடிஞ்ச அளவுக்கு நல்ல காத்தோட்டமான பருத்தி ஆடைகளை அணியணும். அதே மாதிரி எப்போவுமே நம்ம வந்து காத்தோட்டமாக நம்ம உடம்பை வந்து நம்ம வச்சுக்கணும். உங்களோட ப்ரைவேட் பார்ட்ஸையும் கூட நல்ல காத்தோட்டமாக வச்சுக்கணும். பாத்ரூம் போயிட்டு வாஷ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்ல துணியை வச்சு ஈரம் இல்லாமல் தொடச்சிடணும். ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ், தேவையில்லாத அரிப்பு, எரிச்சல் இது எதுவுமே உங்களுக்கு வராது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய், தேங்க்யூ.